मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्तविलासिनिभिः युक्ता सरोजवनजातसुरेणुपीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சன பூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்வாம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மச்யா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம். நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத ப்ரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராதஸ்மராமி பவதீயம் காரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयं कारविन्दं मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीना मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीना प्रातस्मरामि गजराजगतिं तवेदं कांची मठेश मम देहि करावलंबम् प्रातस्मरामि गजराजगतिं तवेदं कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलंब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलंब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातस्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातस्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातस्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக உலகத்தை சூழ்ந்து மிகவும் சங்கடப்படுத்துற இந்த கொரோனா தொற்று நீங்க ஒரு முக்கியமான மருந்தா காஞ்சி பெரிவா ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபெரிவா அவர்கள் உபதேசிச்சிருக்கிற கோஸ்வாமி
துளசிதாஸ் அவர்கள் பண்ணின ஹனுமான் சாலீசா அப்படிங்கிற ஸ்லோகத்தை ஸ்ரீமதி ஹேமா வைத்தியநாதன் அவர்கள் சொல்ல பெரியவா வானொலியில வழங்குறோம். இந்த ஹனுமான் சாலீசாவை கேட்டாலே எல்லா சங்கடங்களும் நீங்கும் அப்படின்னு பலன் சொல்லப்படுறது. அதனால நமக்கு இருக்கிற இந்த ரோகம் முதலான எல்லா கஷ்டங்களும் நீங்கி உலகம் நல்ல நிலைமைக்கு திரும்ப இந்த ஹனுமான் சாலீசா பாராயணத்தை நாம் எல்லோரும் கேட்டு பாராயணம் பண்ணி பலனடைவோம். பெரிவா சரணம். ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜே நிஜ மன முகுர சுதார பரணோ ரகுவர விமலயசே ஜோதாயக ஃபலசார புத்திஹீன தனு ஜானிகே சுமிரௌ பவன குமார பல புத்தி வித்யா தேஹு மோஹிம் ஹரஹு கலேஷ விகார ஜெய் ஹனுமான் ஞான குண சாகர ஜெய் கபீசதிஹு லோக உஜாகர ராமதூத அதுலித பலதாமா அஞ்சனி புத்திர பவன சுத நாம மகாவீர விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதி கேசங்கி கஞ்சன பரண விராஜ சுவேஷ கானன குண்டல குஞ்சித கேஷ ஹாத் வ்ரஜ ஔத்வஜா விராஜே காந்தே மூஞ்ச ஜனேபூ சாஜே சங்கர சுவன கேசரீ நந்தன தேஜ பிரதாப மகாஜகவந்தன வித்யாவான குணி அதிசாதுர ராமகாஜகரி பேகோ ஆதுர பிரபு சரித்ர சுனி பேகோ ரசியா ராமலக்கன சீதாமன பசியா ராமலக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி ராமலக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி சூக்ஷ்ம ரூப தரிசி யஹி திகாவா விகட ரூப தரி லங்க ஜராவா பீம ரூப தரி அசுர சம்ஹாரே ராமச்சந்திர கே காஜ சவாரே லாய சஞ்சீவன லக்ன ஜியாயே ஸ்ரீ ரகுவீர ஹரஷ உருலாயே ரகுபதி கீனே பகுத்து படாயி தும மம பிரிய பரத சமபாயி சஹசவதன துமரோ யஸ் காவை அச கஹி ஸ்ரீபதி கண்டல காவை சனகாதிக பிரம்மாதி முனிஷா நாரத சாரத சகித கஹீஷா யம குபேர திக் பால ஜஹாந்தே கவி கோவித கஹி சகை கஹாந்தே தும உபகார சுக்ரீவஹிம் கீன்ஹா ராம மிலாய ராஜபத தீன்ஹா ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி துமரோ மந்திர விபீஷணமான
लंकेश्वर भय सब जग जाना, जुग सहस्र योजन पर भानो, लील्यो ताहि मधुर फल जानो, प्रभु मुद्रिका मेलि मुख माहिम, जलधि लांघि गये अचरज नाहिम, दुर्गम काज जगत के जेते, सुगम अनुग्रह तुम रे ते, राम दुवारे तुम रखवारे, होत न आज्ञा पिन बेसारे, सब सुख लहे तुम्हारी सरना, तुम रक्षक काहू को डरना, आपन तेज संहारो आपे, तीनों लोक हंगकते कापे, भूत पिशाच निकट नहीं आवे, महावीर जब नाम सुनावे, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, नासे रोग हरे सब पीरा, जपत निरंतर हनुमत वीरा, संकट से हनुमान छुड़ावे, मन ग्रम वचन ध्यान जोलावे, सब पर राम तपस्वी राजा, तिनके काज सकल तुम साजा, और मनोरथ जो कोई लावे, दासु अमित जीवन फल पावे, जानो युग प्रताप तुम्हारा, हे प्रसिद्ध जगत उजियारा, साधु संत के तुम रखवारे, असुर निकंदन राम दुलारे, अष्ट सिद्धि नव निधि के दाता, असबर दीन जानकी माता, राम रसायन तुमरे पासा, सदा रघो रघुपति के दासा, अष्ट सिद्धि नव निधि के दाता, असबर दीन जानकी माता, राम रसायन तुमरे पासा, सदा रहो रघुपति के दासा, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, तुम्हारे भजन राम को पावे, जन्म जन्म के दुख बिसरावे, अंतकाल रघुपति पुर जाई, जहां जन्मी हरि भक्त कहाई, और देवता चित तन धरई, हनुमत से ही सर्व सुख करई, संकट हरे मिठे सब पीरा, जो सुमिरे हनुमत बलबीरा, जय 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 हनुमान गोसाई, जय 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 हनुमान गोसाई, कृपा करहु गुरु देव की नाही, यह शत बार पाठ कर कोई, छूट ही बल्दी महा सुख होई, जो यह पढ़े हनुमान चालीसा, हो या सिद्धि साखी गौरीशा, तुलसीदास सदा हरि चेरा, की जय नाथ हृदय महाडेरा, की जय नाथ हृदय महाडेरा, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की,
राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की, जय बोलो हनुमान की, जय बोलो हनुमान की, जय बोलो हनुमान की। பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம சங்கீர்த்தனம். இந்த ஆனா இந்த பொறுப்பு இருக்கிற வரைக்கும் நம்முடைய பெரியவரை ரசிக்கணும், குழந்தைகளை ரசிக்கணும், நமக்கு நல்ல வேணும், நமக்கு சௌகரியம் வேணும், வஸ்திரம் வேணும், நமக்கு ஆகாரம் வேணும், இன்னும் நம்ம அஸ்தரிச்சவர்களுக்கு இந்த ஆகாரம் பண்ணணும், இன்னும் நாலு பேருக்கு இந்த ஆகாரத்தை கொடுக்கணும் ஏழைகளுக்கு, அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அதை கொடுக்கவாரோ அது ஈஸ்வரன் எந்த உருமா கொடுக்குறாரோ அந்த தேவதைகளுக்கு நாம் ஆராதிக்கணும். அது ஈஸ்வரனுடைய அஜ்ஞான நிபந்தனை பேரில் கொடுக்குறாங்க, நமக்கு நிபந்தனை கொடுக்காம ஈஸ்வரனுடைய நேரம் ஒன்றை கொடுக்குறாங்க. வரமாட்டார் எல்லாத்தையும் ராஜினா ஒன்று ரிங்கூஸ் பண்ணிட்டு போனான்னா நிச்சயமா இருக்கும். அப்பதான் அவனுக்கு எல்லாத்தையும் முட்டை அடிச்சுட்டு வரணும். இங்க திருக்காரி கிடையாது, தேவகாரியம் கிடையாது, எனக்கு அது ஒரு கிடையாது அப்படிங்கிறப்போ எடுக்க வேண்டியது அந்த சமயத்துல அங்கிருந்து அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சிகை யஜ்ஞோபவீதம், தேவகாரியங்கள், திருக்காரியங்கள், ஹோமங்கள், இதன் ஹோமங்கிறது இதெல்லாம் சொல்லி இவ்வளவு ஈஸ்வரன் சொல்லியிருக்கா. அதுல முக்கியமான ஒரு காரியம் நமக்கு இந்த தீர்த்தாட்டம் கேத்திராட்டம்ங்கிறது இந்த கிரகஸ்தாஷ்டமத்தில் நம்ம ஆர்த்தத்தில் நம்ம வந்து போய் வருதுங்கிறது முடியாது. கொஞ்சம் சக்தி இருக்கிற காலத்திலேயே தீர்த்தங்களும் கேத்திரங்களும் போயிட்டு வரணும். தீர்த்தங்களும் கேத்திரங்களும் போய் முடிக்கிறோம்னா அந்த பாவம் போகும். அதான் முதல் பேர் கேட்டுருந்தேன்னா எங்கோ ஒரு விஷயத்தில் போய் பூசிட்டேன்னா இங்கே பாவம் எப்படி போகும்? ஏதோ ஒரு ஊருக்கு போய் சுற்றிட்டு வந்துட்டோம்னா என் பாவம் வந்துட்டு போகும், அங்க போகும். ஏதோ என்ன புனை போட்டுருந்தேன்னா நெத்திட்டுருந்தேன்னா இதுல இருந்து பாவம் போகாது. ஆனா ஏதோ பாவம் போறது பாவம் போறதுன்னு ரொம்ப நாளா வெளியில ஒரு வயசு போட்டா பாவம் போறதுன்னு எல்லா மதத்திலையும் ஒரு சிறு வீட்டுனா பாவம் போறது அப்படின்னு நாம நினைச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவா நாமத்தை போட்டுடா பாவம் போறது அப்படின்னுட்டு அவன் பண்ணி வச்சுட்டு இருக்கா. ஒரு தாடி வரத்தா பாவம் போறது அப்படின்ட்டு அவாவோட சம்பிரதாயம் அவன் பண்ணி வச்சுருக்க. ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு கோவிலுக்கு போனா பாவம் போறது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று கட்டி வச்சுருக்க. அது இந்த கடமையில போனா அது இன்னும் கொஞ்சம் கூட பாவம் போறது அப்படின்ட்டு அது ஒரு கணக்கு வச்சுருக்க. அதெல்லாம் இதெல்லாம் வெளியில பண்ற காரியம் தான். இது உள்ளே இருக்க முடியாத அளவுக்கு இதனால எப்படி நமக்கு போகும்? ஒரு க்ஷேத்திரத்துக்கு வரும், குச்சம் வரும், இல்லை ஒரு தீர்த்தத்தில் போய் முடியணும் வரும், சேர்த்துல போய் ரெண்டு பிண்டத்தை போட்டோம், அதுலேருந்து ரெண்டு கோவில் வச்சுக்கணும், தோஷம் பண்ணணும், என்ன எல்லாம் கையாளா காட்டு காலனால செய்யற காரியம் தான் இது. இதனால நமக்கு பாவம் எப்படி போகணும் அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வந்துருக்கு. தீர்த்தாட்டம் சேர்த்தாட்டம் அந்த சந்தேகம் அப்படி இருக்கணும். சந்தேகத்தை அப்படி வச்சுட்டு ஊருக்கு எல்லாம் சொல்றதுக்காக எப்படியும் இருக்கட்டும் சந்தேகம். இந்த ஒண்ணு மாத்திரம் இந்த தீர்த்தம்னா எது, கஷேத்திரம்னா எதுன்னா கஷேத்திரத்துக்குள்ள நம்ம சொன்னோம்னா இது குருஷேத்திரம் அப்படிங்கிற குருஷேத்திரம்னா எல்லாத்திலையும் பிரிச்சு கஷேத்திரம் கஷேத்திரம்னு பேர் இருக்கு. தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திரன்ட்டு குருக்ஷேத்திரம்னா பெரிய. அப்புறம் தீர்த்தம் தானே எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த ஊர்ல நம்ம ஊர்ல ஒரு உலக தீர்த்தமோ பழமோ இருந்தானா எல்லாத்துக்குமே கங்கை தான் பேரு. இது சிவகங்கை, அது குப்தகங்கை, ஆகாசகங்கை, இப்படி எல்லாத்துக்கும் கங்கையினுடைய பேர் தான் வச்சுட்டு இருக்கோம். கஷேத்திரத்துக்குள்ளதான் இது ஒரு குருக்ஷேத்திரம் கூட. பஜவானத்துல கூட குருதே கங்கா சாகர கமனம்
വ്രതപരിപാലനം അഥവാ ദാനം. ഗംഗാ കുരുതേ ഗംഗാസാഗരമാണ്, ഗംഗ സാഗരം വഹിക്കുന്നതെന്നാണ് ഇതിന്റെ അർത്ഥമാണ്. നമ്മുടെ അർത്ഥം ഇതിലേക്ക് ഗംഗാസാഗരം പേര് ഗംഗാസാഗരത്തിന് ചേരടത്തിക്ക് ഗംഗാസാഗരം കേക്ക സുന്ദർബന്ധത്തിൽ അതിന് പേര്. ഇപ്പൊ ഇന്ന് ഈസ്റ്റ് ബംഗാളിന്റെ ഓരോ നല്ല പോലെയാണ് ഈസ്റ്റ് ബംഗാളിന്റെ ഹേരം നൽകുന്നത്, പാകിസ്ഥാനിലെ ഹേരം നൽകുന്നത്. അത് മാത്രം അത് ഇടം മാത്രം ഒതുങ്ങിയിരിക്കും. ഗംഗ പോയി ഇതിലെ ചേരണം. അത് ഗംഗാസാഗരം ഇന്ന് കൈമാസത്തില് സംക്രാന്തിരിക്കാൻ ഇങ്ങനെ പോടുക മുടിയും ഭയങ്കരം പുലി മുടിയും ഒമ്പത് ഇറക്കിയെടുക്കണം. ശെൽപ്പ് നിലം വരെ കീഴേ ഒരേ ഈരവും ശെൽപ്പുന്നതാണ് എടുക്കും. പുലിതാണ് കെടുക്കും. ഒരു മരം എടുക്കും സമയം ഒരു മുഴുമരം വന്നതും എടുക്കും. അത് പുലി എടുക്കും. അതാണ് അങ്ങനെ രണ്ട് ജനങ്ങൾ പോകും. ആ സമയത്ത് അങ്ങ് പോയി ചേരത്തിക്ക് ഇത് പുലിയിലിരിക്ക ജഗന്നാഥപുരം അങ്കേരുന്ന് കപ്പൽ പോകും. അങ്കേരുന്ന് ഡയമണ്ട് ഹാർബറിൽ നിന്ന് പോകുക കൂടെ ഒന്നും കഷ്ടം. ഇഞ്ചി പോകണ കുഞ്ഞു ഇങ്കേന്ന് വടക്ക് പോകണ കുഞ്ഞു പോകാൻ പോകും. ഇങ്ങനെ അയ്യ പോകും, ലക്ഷം പോകും. അത് ഊർണ്ണം പോർത്ത് മുടിയണം. അങ്ങനെ അത് ഗംഗാസാഗരമാണ്. ഈശ്വരൻ അല്ലെങ്കിൽ മാട്ടെങ്കിലും അങ്ങ് പോരാ ഇഞ്ചി പോരാങ്കത്തക്കാക കൃതിയ ഗംഗാസാഗരമാണ്. അതുപോലെ ഈശ്വരൻ മാത്രം കഴിഞ്ഞ പണ്ടെങ്കിലാണ് എന്നെ ആചാര്യങ്ങളുടെ അതുകൊണ്ട് വെളിയിൽ രണ്ടു പണ്ടത്തേ ഉള്ള പണ്ട മാറ്റേ അപ്പടിങ്ങ. അതേമാതിരി ഇവരും അപ്രസമെതിരെ ഗംഗയാടിലും കാവേരിയാടിലും എങ്ങ ഈശ്വരനുടെ ഒരു ചിന്തയില്ലാണ് ഗംഗാടിനാണ് കാവേരിയാടിനാണ് അങ്ങനെ ഗംഗയാടര വഴക്കമുണ്ട് കാവേരിയാടര വഴക്കമുണ്ട് അവർക്ക്. അതൊരു പുണ്യകാരി മനസ്സിലാണ് അതൊക്കെയാണ് മോശം തീരുന്നുണ്ടെന്ന് ചേട്ടാ. അതേമാതിരി അങ്ങനെയും കുറിച്ച് ഗംഗാസാഗരത്തിൽ പോറാ പത്തുപരമാനം പണ്ടാണ് അവിടെ മാഗംഗാം മാപുരുവും കിളമപ്പോ ഗംഗയ്ക്ക് പോകാതെ ഇത് ആത്മസ്വരൂപമേ എനിക്ക് സർവദീപവും സർവക്ഷേത്രം വന്നിട്ട് അതിനൊക്കെ അനുഭവം വന്നിട്ട് തന്നെ അപ്പുറം ഗംഗയ്ക്ക് പോകാതെ കുരുവിക്ക് പോകാതെ കുരുക്ഷേത്രം. അങ്ങനെ അതുവരെ അതെല്ലാം അകത്തു സാധനമാണ് കുരുക്ഷേത്രത്തിൽ പോകണം ഗംഗയ്ക്ക് പോകണം. ഗംഗയും കുരുക്ഷേത്രം ഇരുപത്തിക്കുള്ള വിളിച്ചു വരുത്തുന്നത് തീർത്ഥത്തിക്കുള്ള ഗംഗ വിളിച്ച് ക്ഷേത്രത്തിക്കുള്ള കുരുക്ഷേത്രം വിളിച്ച് അവിടെ എങ്കിലുന്നത് ആരത് അങ്ങനെ എല്ലാത്തിനും അത് വേറെ വെച്ചിടണം. നമ്മ ഗംഗ കഴിയാൻ ഗംഗ വെച്ചിടണം. അത് വേറെ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിലേ അതുതാണ് ഒരു നടത്തുന്നത് എല്ലാത്തിനും അന്ന മാതിരി തീർത്ഥാടനം ക്ഷേത്ര ഉപരിടത്തിന് അതേമാതിരി എല്ലാം മണ്ണാക്കുന്ന കൂടെ അന്ന് ഒരിടത്തില് തപസ്സിന് മഹാൻ പിള്ളേർ അങ്കവാദി തപസ് ഇരുന്ന് ഇങ്ങനെ കലിയുഗത്തിലെ ഇപ്പോഴത്തെ മനുഷ്യർ ഇരിക്കും ഇവിടെ ഒന്നിനെ മുടിയത്. അതിനാല് ഇന്ന തീർത്ഥത്തിൽ ഒന്ന് മുഴുവനാണ് എന്ത തപസ് കൊടുക്കുകയാണ് ഈശ്വര അവനക്ക് ഇനി മുഴുവനവനക്കാതെ ഒരു പുണ്യത്തിൽ കൊടുക്കണം എഴുതി പോയിടാം. അതാണ് തീർത്ഥം ബ്രഹ്മ തീർത്ഥം അകത്തി തീർത്ഥം. അത് പിന്നെ അവളെ വേണ്ട പരിപാടി പേരെ വെച്ചിട്ട് അവർ തപസ്സർപ്പണമെന്ന് ഈശ്വരന് എനക്കാ വന്നിട്ട് ഇനി കളിയുടെ ഒരു ഒഴിയുമില്ല വാഴ്ക്കുകയോ സിദ്ധി വേണ്ടത്തിക്കാതെ ഒരു പാമ്പ് പരിഹാരത്തിക്കാ ഇത് വന്ന് പുണ്യനാണ് പോയത്. അതേമാതിരി തന്നെ ആ ക്ഷേത്രവും മൂർത്തി പ്രതിഷ്ഠയും ക്ഷേത്രങ്ങളെ കൊണ്ട ഇന്ന് എല്ലുള്ള ഇന്ന് വയറ് ഉള്ള വന്ന് കാലം വീഴ്ചെല്ലാം കൂടെ സുക്കാരി മണിയോ ജോ മണിയാണ്ടാ അതൊക്കെ 12 വർഷത്തെക്കാട്ടിലും ഇങ്ങനെ 12,000 മണി തന്നെ ഇങ്ങനെ 100 മണി തന്നെ അന്ന് പ്രാതെ കിടച്ചു. അപ്പടിന്നിട്ട് ക്ഷേത്രത്തിൽ പോയി ജപാദി ജപസം ജപമോസം ക്ഷേത്രത്തിലെ കൊണ്ടാണ് പിന്നെ ജ്ഞാനരക്ഷാർത്ഥം ഉത്തമക്ഷേത്രമാവസ്ഥയെന്നിട്ട് ജ്ഞാനരക്ഷിക്കുന്ന ഉത്തമ ക്ഷേത്രങ്ങൾ പോയി ക്ഷേത്രവാസം പണി അതുപോലെ ക്ഷേത്ര കട്ടണം പണ് തീർത്ഥാടനം പണ് അപ്പടിന്നിട്ട് ഇതെല്ലാം അത്ര ഇത് കുഞ്ഞു തന്നെ മനസ്സടക്കി ആണ്ട് ഈശ്വരനെ നേരെ പാർത്ത് അവനെ അവകാശപ്പെടുത്തി സർവവും താണാങ്കര ഒരു അനുഭവത്തെ വെച്ചിട്ട് ഇരിക്കുമ്പോഴാണ് മഹാനങ്ങൾ തങ്ങളുടെ തപസ് ലോകത്തിനാഹ കൊടുത്ത് അവൾ വന്ന് ഇത് കർപ്പണം പണിയിരുന്നത്. അതാണ് അവളെ അവളുടെ പേരല്ലേ എന്നൊന്ന് തീർത്ഥം അന്ന് ക്ഷേത്രം അത് ഇന്ദ്രിയുണ്ട്. അതുകാരണം സ്ഥലപുരാണങ്ങളിൽ ഇരിക്കുന്നതെല്ലാം എന്നെന്ത ഒരു മഹാനങ്ങളുടെ അനുഗ്രഹത്തിനാലും അത് തീർത്ഥമാക്കി ക്ഷേത്രമാക്കി അതിൽ കപ്പണം അതിലെന്ത് തീർത്ഥക്ഷേത്രങ്ങളുടെ ചരിത്രത്തിൽ ആരാരും പ്രയോജനം അടഞ്ഞ അപ്പടിങ്ങനെ സ്ഥലമഹാത്യം തീർത്ഥമഹാത്യം അപ്പടിങ്ങനെയുള്ള അതിലേന്ദ്രിയെ കുറിച്ച് അപ്പേരുടെ തീർത്ഥങ്ങളും സ്കൂളും തന്നെ
அது எப்படி இதுல நெத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும் பூஜை பண்ற மாதிரியும் கஷேத்திராட்டம் பண்றதும் இதெல்லாம் வெளிக்காரியம் தானே. வெளிக்காரியத்தினால உள்ள எப்படி ஏற்படும் அப்படிங்கறதுதான் நமக்கு பாக்கிய சிந்தனை. அது எனக்கு உள்காரியத்தினால வெளியில வர்றது இல்லையா அப்படின்னு நான் தலைவர் சிந்திருக்கிறது. உள்ள கோபம் இருக்குன்னா கண்ணு சேர்க்கறது இல்லையா, கண்ணுல இருந்து ஏதாவது ஊற்றி கொடுத்துறது இல்லையா, உலகத்து இல்லையோ. அப்போ கண்ணில மசி பூசினா உலகம் துணிக்கு வச்சா உள்ளேயுமே கோபம் வரும் இல்லையோ. அழகாக அப்படின்னுவானா உள்ளே இருக்கிறது வெளியில வந்ததுன்னா அழிவு வந்ததுன்னா கண்ணெல்லாம் தண்ணி வருது இல்லையா, அது ஏதோ ஒன்று பண்ணித்தான் ஆகுது. அதனால வெளிக்கும் உள்ளுக்கும் சம்பந்தம் இருக்குப்பா. இப்போ மிலிட்ரிக்காரன் வந்து யுத்தத்துக்கு யுத்தத்துக்கு போனான்னா சண்டை கேண்டிக்கு போனான்னா அவனுக்கு ஒரு யூனிஃபார்ம் அனுப்பிச்சா ஒவ்வொரு தேசத்துல இந்த யூனிஃபார்ம் சரியா அவ்வளவு ஸ்பிரிட் வரல, அவனுக்கு யூனிஃபார்த்தை மாத்திரங்க. எனக்கு வெளி யூனிஃபார்ம் போட்டா உள்ள ஸ்பிரிட் வருங்கிறான். இந்த மாதிரி கிட்ட போட்டுருந்ததுன்னா அதனால அதுக்கு எந்தாவது யூனிஃபார்ம் வைங்கிறோம். அதனால அந்த மாதிரி வெளியில இருக்க முடியாத ஒரு காரியங்கள்னால உள்ள இருக்க முடியாத காரியங்கள்னால வெளியில இருந்ததுன்னா வெளி காரியங்கள்னால உள்ளையும் சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது இதுவே திருஷ்டம். இப்போ நிறைய ஒரு இது அவனுக்கு எங்கே இருந்தால் டாக்டர் போயிட்டு இருக்குதுங்கிறான். ஒரு 30,000 போட்டிருந்தாவும் அதே தான் ஜீவனை வச்சுட்டு இருந்தான் அப்படின்னு நடுவு போயிட்டு இருக்கிறவரு பேங்க் போயிட்டு இருக்கிறான். 100 ரூபாய் 101 ரூபாய் அப்ப இது கேட்ட உடனே சித்தம் நின்று சாசம் நின்று வருது. சித்தம் உன்ன மனசு உன்ன அழிஞ்சிட்டுனா சாசம் கொஞ்சம் நின்று வருது. சாதம் கொஞ்ச நேரம் நிற்கிறதுனால அப்புறம் பெரும் மூச்சதுக்கு அப்புறம் வருது. நின்னது சேர்ந்து வருது. இவ மூச்சதே ரொம்ப குடிச்சுட்டு போனா அங்கே விடுது இல்லையா, அப்புறம் விட்ட சமயத்தில் சந்தாவில் விடுது இல்லையா. அந்த மாதிரி மூக்கு பிடிக்காமையே மனசு உள்ள போயிட்டு தானா அப்போ சுவாசம் நின்று போயிடுறதுன்னு தெரியுது. இப்போ அதே மாதிரி தான் எங்கேயோ உனக்கு போடுறதோடு என் கையை போட்டு என் கையை இது போட்டு வேணாலும் ஒரு லெட்டரில் போட்டிருப்போம். அதில் எவனுக்கோ ஒன்று வந்து சேரும். அதுலேருந்து இவன் போடுறது கூட மறந்து இருக்கும் அவனுக்கு. அவனுக்கு 100 ரூபாய் வந்து வேணா அப்போ ஒரு முடிச்சு வரும். அதனால் மனசு எப்போ நம்ம மீறி மனசுள்ள போயிருந்தானா அது மரணமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி அந்த சமயத்தில் லாபம் இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த சமயத்தில் இந்த சுவாசமானது நின்று மனசு நின்னா சுவாசம் நிற்கிறதுன்னு அர்த்தம் வருது. கொஞ்ச நேரம் சுவாசம் வந்து அப்புறம் வெளியே மனசு வரப்பத்தான் அப்போ சேர்ந்து சுவாசம் வெளியே வரும். இப்போ சுவாசம் நின்னுதா மனசு நின்னா சுவாசம் நிற்கிறப்போ சுவாசம் நின்று நிற்கணும்னா மனசு நிற்கும் இல்லையா. அதுக்கப்புறம் முகம் பிடிக்குது என்ன முகம் பிடிச்சிருப்பாங்கிறது இல்லையோ. அந்த மனசு தாங்க நிற்கிறதுக்கு மனசு நின்னா சுவாசம் வருதுன்னு அவங்க தெரியிருக்கும். மனசு அழுதுனா கண்ணு தண்ணி அடிக்கிறதுன்னு தெரியுது. மனசு ஆனந்தப்பட்டா கண்ணும் தண்ணி அடிக்கிறதுன்னு தெரியுது. மனசு கோவிச்சுட்டுதானா உதடெல்லாம் துணிக்கிறதுன்னு தெரியுது. அதனால உள்ளுக்கும் போறதுக்கும் சம்பந்தம் இருக்கே இருக்கு. அதனால இந்த தண்ணீர்ல போய் முடியணும்னா சித்தம் ஆனது சுத்தி அடையும். புனல் இப்படி போட்டுனோம்னா அப்போ சித்த வரிசை உண்டாகும் அப்படின்னு வெளிக்காரியங்களுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்நேரத்தை ரெஃபர் பண்ணி பிரார்த்திச்சு இந்த மூர்த்தியில பிரதர்ஷனம் பண்ணினோம்னா இந்த காலில் காலால கண்டக்டர்ல போன பாவங்கள்லாம் நம்ம நிகழ்ச்சியாகும் அப்படின்னு சொல்ற மாதிரி பாக்கி காரியங்களுக்கும் உள்ளிருக்கிற காரியங்களுக்கும் அது எதை எப்படி பண்ணினா சித்தமானது ஒரு பக்தி உண்டாகி சாந்தம் உண்டதே பார்ப்பதுமோ அந்த முறையை அனுபவிச்சு பார்த்தவா இன்னொரு காரியத்தை பண்றாப்பான்னு நமக்கு உபதேசம் இருக்கு. நானே அனுபவிச்சு பார்த்து அதுக்கப்புறம் தீர்மானம் பண்ணலாம். அனுபவிச்சு பார்க்காம இது அசைடு ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டேன் இதெல்லாம் வெறும் பிறலை ஏமாற்ற சமாச்சாரம் அப்படின்னு சொல்லியாலும் சொல்லலாம். அப்படி ஒன்றும் அது உள்ளதான் அதனால இருக்குங்கிற வரைக்கும் ஒன்று காட்டலாம். அவ்வளவு வெளிக்காரியத்துக்கும் உள்காரியத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. உள்காரியத்தினாலே வெளிக்காரியம் கண்ட்ரோல் ஆனால் வெளிக்காரியத்தை கண்ட்ரோல் பண்ணால் உள்காரியம் கண்ட்ரோல் ஆகிடும்.
அப்படிங்கிறது அதுக்காக தான் தீர்த்தாட்டனம் பண்றது, கேத்திராட்டனம் பண்றது, இதெல்லாம் பால் உரையாரம், இதெல்லாம் சித்த சுத்தி, அதுக்கெல்லாம் ஸ்நானம் அப்படிங்கிறது வச்சிருந்ததெல்லாம் சின்னதாக என்று எனக்கு தோணிட்டு. அதனால இன்னைக்கு ஒரு க்ஷேத்திரத்தை பற்றி சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். எனக்கு பிரதோஷத்துக்கு ஸ்ரீசைலம்னு ஒரு க்ஷேத்திரம் ஆச்சாரியால் தங்களத்தை ரகம் பண்ணிருக்காங்க. அதில் புத்தகத்தில் யோகதாராவளின்னு சொன்னோம். யோகதாராவளிங்கிறது இங்கிருந்து சுற்றுலா நாடி சாதாரங்கள் இங்கிருந்து சுத்தத்தை கொண்டு வைக்கிறது, இதெல்லாம் எடுத்து பண்ணுறது, அதுக்கு முத்திரை அதுகளுக்கெல்லாம் மத்தியானம் ஜாலந்தரம் ஒரு விஷமான யோகத்தில் எனக்கு சமாச்சாரங்கள் அதெல்லாம் எடுத்து யோகத்தாரி 27 தாராவளின்னா 27 ஸ்லோகம். தாராவளிக்கான தாரான்னா நட்சத்திரத்தில் பேர், தாராவளின்னா 27 நட்சத்திரத்தில் இருக்கா, தாராவளியில் இருக்கிறதுலாம் 27 ஸ்லோகம் இருக்கும். அதில் அதில் ஆச்சாரியால் சொல்றப்போ சாயுதிலயம் சமாசம் ஸ்ரீசைலசிங்கபுகரேஷு கரோபலத்தே சப்தம் விலாமலதப்பிரேஷ்டயந்தி கணே கராஷ்டமிடாஹி. எனக்கு இந்த ஒரு மனோபக்தியானது லயத்தை அடைஞ்சு மனசு ஒன்றுமையாக நினைச்சானே ஒன்றுங்கிறேங்கிறது போல ஒன்றுமையாக நினைக்காதேன்னு சொன்னது. ஒன்றுங்கிறேங்கிறது கேட்டுதானா இன்னொன்று நினைக்காதேன்னு கேட்டுதா? சத்தங்கத்து நிச்சங்கத்தம் ஒன்று பிடிச்சானா அப்புறம் ஒன்றையும் பிடிக்காதேன்னு அப்புறம் சொல்லுது. அது ஒன்றை போட பிடிக்க முடியாம கண்டதை பிடிச்சிட்டு இருப்பாரு, வெறுங்காய் மாதிரி சுத்தின்னு இருந்தாரா, அப்புறம் வெளியில் உட்காந்துருக்கணும், அதுக்கு என்ன முடியும்னா ஒன்னையே பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அதில் கட்டி விட்டுதானா அப்புறம் வந்து ஒன்றையும் பிடிக்காதேன்னு சொல்லுவேன். ஒன்றையும் பிடிக்காருன்னா அப்புறம் தான் துக்கம் இல்லை. துக்கங்கிறதுலாம் ஒன்று பிடிக்கிறதுனால தான் துக்கம் வருது. அதனால துக்கம் இல்லாமல் இருக்கிறது தான் நான் உபகாரம் பண்றோம். நீ ஊராத்தான் துக்கம் இல்லாமல் பண்ணிக்க, அப்புறம் ஊருக்கெல்லாம் நீ துக்கம் இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் உனக்கு ஒன்றை துக்கம் இல்லாமல் பண்ணிக்கிறோம். ஒன்று துக்கம் நினைக்கிறது ஒன்றையும் நினைக்காது, ஒன்றையும் நினைக்காம இருந்தால் தான் உனக்கு ஒன்றும் துக்கம் துக்கம் இல்லாமல் இருக்கும். அது மனோலயம்ங்கிறது வேணும். அந்த சித்தம் தசா வித மனோவிதயம் சமாக அந்த சமாதியில் எனக்கு எப்போ கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தாராவளியில் ஒரு சோதனை இருக்கு. அது எங்கேன்னுட்டா ஒரு உதாரணம், எங்கே ஒரு மலையில் ஒரு கல்லில் அடியில் அங்கே ஒரே உட்காந்துட்டு அப்படியே நான் அப்படியே மனோவிலயம் ஆகிட்டாரேன். அந்த சொல்றப்போ ஸ்ரீசைல சிங்க குகரேஷு கலோபலத்தையே எப்போ எனக்கு ஸ்ரீசைலங்க சிங்கத்தினுடைய ஒரு அந்த பொதுமுடியினுடைய ஒரு அடிவாரத்தில் அந்த ஒரு பக்கத்தில் எனக்கு அத்தேற்பட்ட மனோவிலயமான சமாதி ஒத்து இல்லாத இடம் தனியாக புண்ணியக்ஷேத்திரம் மகாக்ஷேத்திரம் அதில் சித்திம் பிரசாவித மனோவிலயம் சமாசோ ஸ்ரீசைல சிங்க குகரேஷு கலோபலத்தையே. அப்போ மனோவிலை ஆகிட்டு தானே வெளியில உடம்பு என்ன மாதிரி தெரியும் எனக்கு காத்திரம் விதாமம லதா பிரவேஷ்டயந்தி அப்படியே நின்றுட்டு தானே மனோவிலையும் உயிரும் போகாது, சுவாசமும் இருக்கும், மனசு வயசுல இருக்கும், தூங்குறப்ப உயிர் போறதுன்னா இல்லையே. அதனால தூக்கம்னா என்ன பண்றதுன்னா திரும்பி வந்துடுறது முழுக்க வந்துடுறது முழுக்க வராம நாம எப்பவும் நிச்சயமா தூக்கம் இருக்க முடியாதவும் சுவாசம் இருக்க முடியாதவும் இருக்க முடியாத மனோவிலேசம் மாதிரி இருக்குதானா அப்ப இது ஒரு பட்டகட்டன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த கொடியெல்லாம் வந்து சுத்திக்கும் காத்தம் இல்லாமம் என்ற சரீரத்தை லதா பரிவேஷ்டி கொடியெல்லாம் இதில் அசைவு இல்லையா அஞ்சு அஞ்சு எழுந்திருந்தா ஒரு நாளைக்கு புரிய சேர்த்துதானே அப்புறம் மறுநாளைக்கு ஓடி போயிடும் அந்த கொடி. அதனால ரொம்ப நாள் கொடி நல்லா சுத்தின் இது ஒரு கட்டன்னு நினைச்சிருந்து சுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு என்னுடைய மனோவிடயமானது இந்த இடத்துல கிடைக்கிறது. இந்த ஸ்ரீசைலசிங்கப்பள்ளி கோரத்துலன்னு க்ஷேத்திரத்தை பற்றி சொன்னாங்க. ஸ்ரீசைலசிங்க புகரேஷு கதோ குலத்தியே காத்திரம் யதாமம பரிவேஷ்டயந்தி கர்ணே கதாஷ்ச கர்ணே கதாஹ யுரச்சயந்தி யதாச்ச கடான்னா கம்முனா ஆகாசம், கம்முனா போடுறது, கடான்னா ஆகாசத்தில் செஞ்சிருக்க முடியாத சிறு சிறு பறவைகள்
அதெல்லாம் என்னுடைய கர்ணனுக்கு காது. இது ஒரு குழி ஒரு ஓட்டைன்னு இங்க வந்து கூடு வந்துடுவோம் அப்படின்ட்டு சிறு கூடெல்லாம் அது கவலையே. இது அவ்வளவு பட்ட கட்டியா எது வந்து வந்தாலும் சரி எந்த ஆகாரம் வேண்டியதில்ல நிதிரை வேண்டியதில்ல மனோவரையா ஆயிட்டுதான் எல்லாம் மனசு ஒளிந்து இருக்கிறதுனால சமமா அது இது அதுக்கு வேண்டியதெல்லாம் வந்தாரு. காதல வந்து சின்ன பட்சிகள் எல்லாம் எப்ப கூடு கட்டுவோம் இந்த உடம்பெல்லாம் ஒரு கட்டை நினைச்சுட்டு எப்ப வந்து கொடிகள் எல்லாம் என்ன சுத்துவோம் நான் இந்த உபகாரம் பண்றேன் அதை பண்றோம் சம்பாதிக்கிறோம் லாபம் தாமாத்திரம் போட்டது போடுறது என்ன பிரயோஜனம் அது இது வேண்டாமா அதெல்லாம் செல்ஃபிஷ்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தன மோட்டை போடுறது வழி இல்லாம பண்றது வழி இருக்கு. அதனால இவனுக்கு என்ன பண்றோம் உபகாரம் பண்றோம்னா அவன் வயசுக்குதான் பண்றான் வயசு கொண்டு போனது அவன் வயசு பண்ணினா ஒரு நாள் இது போயிடறான் இதுதான் வெளியானது அப்படின்னு ஒத்த நாளுக்கு வாங்கினா இன்னொத்த நாளுக்கு அதுதான் சொல்லி நாமும் மாதிரி போனோம்னு ஒரு துக்கத்தையே நிறுத்தி விடுறதுக்கு ஒரு வழி உண்மையான வழி இது ஒண்ணுதான். இது இல்லாமன்னா இவ்வளவு பிரயோஜனம் இல்லை சாப்பிடறதுக்கும் இந்த மாதிரி இஷ்டம் கொடுத்துக்கும் நம்ம இஷ்டப்படுறதுக்கும் காலத்துக்கும் கஷ்டப்படுறதுக்கும் பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கும் இது ஒண்ணு அர்த்தமே இல்லை. அந்த மாதிரி நிறையா போகணும். அதுக்காகத்தான் சன்னியாசிங்கிறவன் எனக்கு உலகத்தெல்லாம் விட வேண்டியிருக்காங்க. அவனுடைய ஆகாரத்தை இதாக வந்துச்சுக்கணும். ஆகாரம் கிடைக்கலன்னா அன்னைக்கு போயிட்டோம் தானே எல்லாம் வேண்டாங்களுக்கு தானே அன்னைக்கு போயிடலாம். அது வந்து இவங்க வர விட வேண்டிய அவசியம் இல்லை. அதே கடை ஒரு திரும்பி இன்னும் வசந்த நிலைமைகள் அதே கடம்னா மலைப்பாம்பு இருக்கும். மலைப்பாம்பு போய் வந்து சாப்பிடாது வாயத்துல இருந்தே இருக்கும். அது அதோ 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 வேணும் ஆனால் உள்ள போயிடும் அதோட சாப்பிடுறோம். இப்போ நிறையா நிறைய வந்ததுன்னா அது மரபுகம் இருக்கணும் அவ்வளவு அவ்வளவு செய்யணும். அதுக்குள்ள தானா வந்தா தானா எது வந்தோ அதை சாப்பிடுவோம். அதுக்காக உட்காந்துருக்கான் அதனால வந்து ஒட்ட போடுறது இல்லை உனக்காரன் இல்லை அப்படி அவருக்கு அதிகமாக சாப்பாடு வேண்டியது இல்லை. அப்படி காரியம் ஒன்று கோணவனா ஆனால் அநேக ஆலோசனைகள் தானே பசி இதெல்லாம் கொடுத்து கொடுத்துருது. பசி சாப்பிட்டாலும் சீக்கிரமாக மாட்டேங்கிறது வெளியில் போயிடுறது பயிர் போடுறது கொடுத்து கொடுத்துருது எந்த தனியாக கொடுத்தவங்க எப்படி சாப்பிட்றது கொடுத்துருந்தா இருக்குல்ல அதுவும் இல்லை. அதனால அதே வித்தியாசம்தான் நம்ம காரியம் இருக்கு அப்படிங்கிறது சாப்பாடு போடுறது அறிவித்தது. அது இத்தனை நாளில் வந்து உடம்பு இருக்கோ அத்தனை நாள் திட்ட வரைக்கும் இந்த காலத்துல உடம்பு இருக்கும் முடிகிற வரைக்கும் வேணா என்ன நின்று போயிடும். இந்த உடம்புக்கு தெய்வம் பராமரிசம் இருந்து ஆகாரம் கிடைச்சுன்றதுனால கிடைச்சிட்டு இன்னும் அது பிரயத்தனம் பண்ணிருக்கும். இல்லாமல் எந்த பிரயத்தனம் அது சார வரைக்கும் ஆகாரம் கிடைக்காததுனால சார வரைக்கும் எந்த பிரயத்தனம் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு நின்று போயிருக்கும். அடுத்து இன்னொரு சீரியல் வருது அதுக்குதான் ஆகாரம் வருது அதில் ஆரம்பிச்சு போகுது அப்படின்னு சீசீலம் அப்புறம் பக்தி மார்க்கிறதுக்கு சிவானந்த எழுதினார். அதுவே சீசீலத்தில் மல்லிகார்ஜுனமஹாலிங்கம் சிவாலிங்கிதம் சீசீலத்து சீசீல மல்லிகார்ஜுனம் துவாதசி கஷேத்திரங்கள் வந்து அஜர்காலர் வளர்ந்தது ஏழாயிரம் நூறு ராமேஸ்வரம் துவாதசி சந்திரலிங்கம் வேறு அதில் வந்து இந்த திருமுறை கஷேத்திரம் கோதாவரி கஷேத்திரத்துக்கு சோமநாட்சத்திரம் குஜராத் சோமநாட்சத்திரம் அப்புறம் இங்க இப்ப இருக்கிற மகாராஷ்டிர தேசத்துல பழைய கஷேத்திரம் பஞ்சநாத கஷேத்திரம் கிருஷ்ணநேசன் கஷேத்திரம் இதெல்லாம் அந்த கோதாவரி கிட்ட இப்போ மகாராஷ்டிரம் சமந்த சுனேசம் மகாராஷ்டிரம் இருக்கிறது நாகேஸ்வரன் எல்லோராவில் இருக்கிற நாகேஸ்வரன் கஷேத்திரம் இதுதான் காசி நட்சத்திரம் உஜ்ஜயர மகாகால நட்சத்திரம் இங்க நமக்கு திருட்டு வந்து ரெண்டு தான் ஸ்ரீசேலம் ஒன்றும் இது ஒன்றும் ராமேஸ்வரம் ஒன்றும் தெலுங்கு தேசத்தில் வந்து தமிழ் தேசத்தில் இப்போ மகாராஷ்டிரத்தில் ரெண்டு ஒன்று இருக்கு அப்புறம் இந்துஸ்தானில் நான் இருக்கு குஜராத்தில் இருக்கு பருவத்தில் கேதாரத்தில் இருக்கு இதெல்லாம் துவாதசி தேசத்துக்கு அதில் ஸ்ரீசைலம் ஒரு தர்ஜனம் இருக்கு ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம் இருக்கு மல்லிகார்ஜுனா அர்ஜுனம்னா வெளுப்புன்னு அர்த்தம் அர்ஜுனா மருவேன்னு அர்த்தம் அதான் மத்தியார்ஜுனம் திருவிட மருவூர் மருவ மரணம் கஷேத்திரம்
காஞ்சிபுரத்துக்கு சேர்ந்த வருஷம் மாமரம் சிதாங்கி நாகமரம் வந்து அங்கே மத்தியத்துக்கு அர்ஜுனம் அர்ஜுனா மருகனது அர்ஜுனா வலுப்பு கிருஷ்ணனா வெறுப்பு. ஆனால் அந்த மருதவரம் நல்ல வள்ளவழின்னு இருக்கும். அது அந்த மருதவரம் தான் எல்லாம் அநேகமாக இருக்கும். இந்த காய்கறிகள் இங்கே ஜாஸ்தி மருதவரம் இந்த மேற்கு போகணும். அநேகமாக ரெட்டையாக முளைச்சிருக்கிறது. அந்த நானும் பார்த்துருக்கேன் ரெட்டையாக முளைக்கிறது. ஒத்தையாக்கி வரப்படணும். கிருஷ்ணனுக்கு உரல கட்டினோடனே இந்த ரெட்ட மரத்துக்கு உரல விட்டு தான் அந்த மருதவரத்தை பெரிய மருதவரத்த சின்ன குழந்தை உரல் எடுத்து சேர்ந்து இந்த உரல நம்ம எடுத்துல விட்டு அதில் எடுத்து விட்டுவிட்டார். எவ்வளோ அர்ஜுனா சந்தேன் ரெட்ட அர்ஜுன மருதவரத்தை கீழே சாட்சியாருன்னு சொல்லு. அந்த மாதிரி சுவாமியை விட்டு மருதவரத்தை அது மருதவரம் இருக்கிற கஷத்திரம் அது மருதாஜன் அது மல்லிகார்ஜுன அந்த மருது மூணு நதி கிருஷ்ணா நதி இருக்கிற இருக்கு மல்லிகார்ஜுனம் காவேரி நதி இருக்கு மத்தியார்ஜுனம் இடைமுருகு மத்தியம்னா இடை திரு இடைமுருகு இருந்தது மத்தியம்னு இடைன்னு இருந்தது சந்தேகம். தாமிரபரணி தீரத்தில் சுராஜினமும் வந்திருக்கு. தாமிர சின்ன சுராஜினம் செய்திருக்கிறது ஒரு உண்டு. அதுக்கு திருப்புடமருகு சொல்லுவாங்க. அங்கேயும் புஷ்யோத்சவம்னா இங்கேயும் புஷ்யோத்சவம் திருப்புடம் வருவதும் செய்யுது. இந்த அம்பாசமுத்திரத்தில் எங்கிட்ட சோழபட்சம் அது கிட்ட இருக்கின்றது. அதனால் அது புடமருகு இது இடைமருகு அது மல்லி மருகு வருது. அதனால் மருதுன்னு தமிழ் இல்லாதனால மல்லிகார்ஜுனம் வருது. அதுதான் ஆச்சாரியர்கள் சிவந்து இருக்கிறப்போ சந்தியாரம்பிரம்பிதம் ஸ்ரீஹிரஸ்தானாந்தராதிஷ்டிதம் சப்ரேமம் பிரமராதிராமம் அசகர் சத்வாசனாசோகிதம் பூஜேந்திராபரணம் சமஸ்துமனப்பூஜ்யம் குணாவிஷ்கிருதம் தேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவாலிங்கம் ஸ்ரீகிரின ஸ்ரீசைலம் தேவே ஸ்ரீகிரின சேர்த்திகள் தேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவாலிங்கம். அது என்ன சந்தியா காலத்தில் நரசிம்ம முடியாமல் சந்தியாரம் செஞ்சிருந்தது மல்லிகை என்ன பண்ணோம் மல்லிகார்ஜுனம் இருக்கு. மல்லிகார்ஜுனம் ஒரு மரத்தில் ஒரு குடியிருக்கிற மாதிரி ரெண்டு சேர்ந்து ஸ்ரீசக்தி சுரூபம் இருக்குங்க அப்படின்னு மல்லிகார்ஜுனம் பேரு. காத்திரமேதான் அவங்களதா பரிவேஷ்டின்னு ஆச்சாரிய சொன்னா அங்கு ஒரு கொடியே ஈஸ்வரனே சுத்தினுக்கு அந்த இடத்துல ஆகிய நாமும் போய் ஈஸ்வரனாகட்டும் பட்டாட்ட வாயிரம் இருக்கணும் சுவாமி வேறு எந்த இடத்துல நம்மையும் ஒன்று சுத்தத்தில் ஒரு இருக்கிற கொடி அது சுவாமியை மல்லிகார்ஜுனம் சுத்தினா நமக்கு ஒரு முழு கொடி சுத்தத்தில் அப்படின்னு ஆச்சாரிய மகாலிங்கம் சிவாரம்பித்தோம் சந்தியாரம்பம் மல்லிகை என்ன இருக்கணும்னா சந்தியா காலத்துல அதுக்கு நல்லா மலரணும். இவருடைய சடங்கு சந்தியா காலத்துல அத்திரம் பண்றப்ப உலக காலத்துல மலர்ந்துருக்கு அவருக்கு சுவாமிக்கணும். அதனால சிலையெல்லாம் மலர்ந்துருக்கூடிய கிர்னு அத்திரம் பண்றப்ப தானா மலர்ந்துட்டு இருக்கு சிலை. அதனால இவரும் அப்பதான் கும்பணம் உடஞ்சுதான் ஈஸ்வரனுக்கும் சந்தியா காலத்துல உலக காலத்துல நீ பிரதோஷம் வந்ததுனால சொல்லுவாங்க சந்தியாரம்பம் சுதிசிவஸ்தானாந்தராசிக்கிறோம். இந்த மல்லிகை எங்க இருக்கும் பொம்மநாட்டில் யுவனத்துக்குள்ள பொம்மநாட்டில் சேர்த்து உட்காந்துருக்காங்க மல்லிகை. இங்கேயும் சுத்திங்கிற ஒரு நிச்சய யூதியோ எப்பவும் சாஸ்திரமா இருக்கிற யூதியோ ஒரு நாள் அவங்க சாக மாட்டாரோ கருத்துறாங்க மாத்தாரு அவளுடைய ஒரு யூதியா இருக்க முடியாத வேதமாத்தா இருக்காட அவளுடைய தலையில் போய் உட்காந்துருக்கோம். இந்த மல்லிகை ஈஸ்வரங்க மல்லிகை ஸ்ரீஹிரஸ்தானாந்தராசிஷ்டம் பிரபுரம் பிரமராசிரமம் அந்த ஊரில் அம்பாளுக்கு பேரு பிரம்மராமிக்கிறது சாமியோட சீரத்திலே மல்லிகை சீரிக்கிறது தவிர அம்பிகை கோவிலுக்கு இருக்கிறப்போ இப்போ பஞ்சமூர்த்தி சமஸ்கிருந்த அம்பாளோட சேர்ந்து அம்பாள் இருக்கா தனியாக வர போகிறது குழந்தை ஒரு சோதி கிழமை இருப்போம். அதனால அஞ்சு மூர்த்தி உடம்பாடுங்க இருப்போம் சமஸ்கிருந்த உடம்பாடு அங்கு உடம்பாடும் சுப்பிரமணிய சுவாமி இருக்கு. இப்போ தனியாக வரும்போது சுப்பிரமணிய சுவாமி மஞ்சள் கொடுக்குறது தனியாக கொடுக்குறவங்க அந்த மாதிரி மல்லிகார்ஜுன சீரிச்சு ஐக்கியத்தில் அங்கே ஒன்று
அவரை மன்னிக்க முடியாத ஒரு ரசத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சுவாமி அம்பாள் பிரமரத்துருவம் அது ரசாஸ்தலம் தனி அன்பராக இருக்கு. ஏன்னா பிரமரா சத்தேகம் பிரமராசிரமம் பிரமராசிரமம்னா மல்லிகைக்கு பிரமரம் இருக்கும். இங்கே சட்டது மல்லிகாரத்துக்கு சட்டர் பிரமரத்திலே நட்சத்திரம் பிரமராசிரமம் அப்படி சத்வாசனம் நல்ல வாசனை இருந்தால் தான் இது ஈஸ்வரனை சொல்றோம் நல்லா பிரகாசிக்கிறது. அவங்க நல்ல வாசனை இருக்கணும், சத்வாசனை இருக்கணும், புண்ணியவாசனை இருக்கணும், சத்வாசனம் சொல்லிருக்கோம், போகிந்திராபரணம். மல்லிகை கிடத்துல பாம்பு வரும், இங்கே இந்த மல்லிகாரத்தின் இடத்துலையும் சட்ட நாகாபரணம் இருக்கு. இந்த போகிந்திராபரணம் நமக்கு சுவன பூஜ்யம், சுவனத்துலாம் நல்ல மனசு இருக்கிறவர்கள்லாம் அந்த இடத்துல பூஜ்யமா இருக்கும். சுமரசுனா புஷ்பத்துக்கு வருது, எல்லா புஷ்பத்துக்கும் மேல் புருஷம் மல்லிகைங்கிறது. ரெண்டாவது பூன்னா மல்லி பூன்னா ஞாபகம் வருது, அப்புறம் பாகி பூன்னா வரும் பாகி ஜம்பல் பூவோ சம்பங்கி பூவோ அப்புறம் தான் மல்லி பூன்னா பூவா இருந்தா மல்லி பூவான்னு வரும். சுமாஸ் பூஜ்யம் குணாவிஷ்கிருஷ்ணா அந்த பூ தனியா எடுத்து உள்ள போட்டோம்னா அது மட்டும் விரும்பி செதவி போயிடும். ஒரு குணம் ஒரு கயத்தை போட்டு கட்டிட்டோம்னா எப்பவும் நிகழ்ச்சி முடியும். அந்த மாதிரி அந்த ஈஸ்வரன் நம்முடைய குணம் இருக்குதானே நல்ல உணவு தானே ஈஸ்வரன் அப்படியே சென்றக்கூடிய இந்த மந்திரி குணாவிஷ்கரம் சரி ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவாலிங்கம் இந்த மனோநிலையை அடையணுங்கிறது யோகமாக இருக்கிற சில காலத்திலையும் அங்கே ஆச்சாரியார் சீசரிடத்தில் சொல்லியிருக்கார். பக்தி வாழ்க்கை பேசுறதுக்கும் சச்சாதி ஈஸ்வரத்துக்கும் ஸ்ரீசீலத்தை வளர்ந்து சொல்லியிருக்காரு. அங்கே ஸ்ரீசீலமும் உதாரணத்தை பிடிக்கலாம். இவரோட சேத்திரம் சேத்திராட்டணும் தீர்த்தாட்டணும் இதெல்லாம் பிரிவர்த்தம் பண்ணுறதுலாம் சித்திசுத்திக்காகத்தான் பாவபரிகாரத்துக்காக அப்படிங்கிற எண்ணத்தோட அவருடைய மகன்களுடைய தமசெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணி இந்த பாவபரிகாரத்தை கேட்கறது அப்படிங்கிறதுக்காக சந்தியாரம்ப விருந்தினும் ஸ்ரீசீல ஸ்தானாந்தராசிஷ்டிதம் சப்ரேம பிரமராசிராமம் அசுர சத்வாசனாசோதிகம் பூகேந்திராபரணம் சமஸ்துகுணப்பூஜ்யம் குணாவிஷ்கிருதம் ஏ ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுனம் மகாலிங்கம் சிவாலிங்கம் இதில் சோகம் சித்திம் தசாயுத மனோ இளையாம் சமாதோ ஸ்ரீசீலசங்க குஹரேஷு தகோபோஸ்தே காத்திரம்யதாமம் ஸ்வதேஷ்டயன் கர்ணேகாச்சு ரசயன் கர்ணேகா கிரகயந்தி ஏதாச்சும் நீடான் நீடம்னா கூடும் பட்சிகளுடைய கூடும் இப்போ நீடாவங்களும் சொல்றது கூட இங்கே சக்கரவாக ஈஸ்வரனும் தாங்கிறது ரெண்டு சக்கரவாக பட்சிகள் இங்கே கூடு கட்டி ஈஸ்வரனாராக சென்றது இங்கே சிறந்து பூஜை ஆராய்ச்சி சென்றிருக்கிற மாதிரி அதனால நீளம்னா இந்த கூட்டுக்கு பட்சிகளுடைய கூட்டுக்கு நீடம் நீடம் அதனால தீர்த்தாட்டம் பண்ணணும் சத்திராட்டம் பண்ணணும் எல்லாத்துக்கும் மனத்தில் சுற்று சுற்றி கிடக்கணும். அப்போ எந்த மகான்கள் இந்த மாதிரி அவளுடைய தபம் செஞ்சு விநியோகப்படுத்திக்கோ அவளிடத்தில் பிரபஞ்சங்களாக இருந்தால் அவளை ஆராதிக்கணும். ஆராதித்து அந்த தீர்த்தத்தில் அந்த சத்திரமான முடிஞ்சு அதனால நம்முடைய சுத்தமானது பரிபாட்டில் தொடங்கி கடைசியில் முடிவு என்னன்னாக்கா நான் உட்காந்து நான் வந்து என்ன வேணா இங்கே இங்கே விளையாட சாமானெல்லாம் சாப்பிட்டு செஞ்சு போயிட்டுருக்கோம். இதே நம்ம ரசிகர் ஒன்றும் காய் ஒன்றும் பண்ணுறேன் இல்லை அதனால செத்து போகிறதுக்குள்ள ஒரு ரெண்டு நாலு செகண்டாவது எதை நாம் நினைச்சிட சொல்கிறோமா சுவாமி இந்த மாதம் பார்த்து அதாவது நினைச்ச முடியாக பண்ணிட்டு போகணும். அதுக்கு ஆயுத முழுக்க வேலை செஞ்சாலும் பாதகம் இல்லை, பாக்கி காணி எவ்வளோ நஷ்டம் போனாலும் பாதகம் இல்லை, அப்பேற்பட்ட நஷ்டத்தை கூட லட்சம் பண்ணாலும் இதுதான் நமக்கு முக்கிய காரியம். சித்தம் மகேஷே பார்த்தோம் ஈஸ்வரத்தில் சித்தம் எதுவும் ஒரு சொம்புண்டத்தில் சித்தம் இருக்குமானா அதுக்கப்புறம் ஈஸ்வரனை அதுக்கு பிடிக்க முடியும். இப்போ சொம்பையாவது நாலு நிமிஷம் மாட்டு பார்த்துக்கானா அதுக்கப்புறம் சொம்பை சொல்லிட்டு ஈஸ்வரன் வைக்கலாம். அப்புறம் ஈஸ்வரனையும் சொல்லிட்டு வெறும் சித்தம் இருக்குமானா அந்த ஈஸ்வரனுடைய அகண்டானந்தத்துக்கு தானா பிரகாரம் எப்பவும் உள்ள இருக்கிற ஈஸ்வரன் வெளியில் இருக்கிற ஆகாரமான ஈஸ்வரனை நாம பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ள சுவாமி எங்கேயும் சுவாமி இருக்கிறப்போ மனசே வேற வேலை செய்ய வேண்டாம் வயம் ஒன்றுக்கோன்னா உள்ளே இருக்கிற சுவாமி தானா பிரகாசிக்கிறார். சொப்பக பயன் பிரகாசம்னு
பிரதான தேவேஸ்வரர். நாம் ஜென்மம் எடுத்ததுக்கு, உடம்பெடுத்ததுக்கு, சாப்பிட்றதுக்கு, உத்தியோகம் எடுத்ததுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு, இத்தனைக்கும் பிரயோஜனம் அது ஒண்ணுதான். அது இல்லைன்னா உத்தியோகம் பண்ண வேண்டாம், சாப்பிட வேண்டாம், உயிரோட்டிருக்க வேண்டாம், வேலையை பண்ண வேண்டாம், மருந்து சாப்பிட வேண்டாம். இதெல்லாம் அனாவசியமான கிடைக்கும். மருந்து சாப்பிட பலமானது குறையும். மருந்து சாப்பிட உடம்பு சாப்பிட்டு வேண்டாம். இன்னும் இத்தனை ஜாஸ்தி எடுக்கும், அத்தனை நாள் கூட பலமான போறோம்னா பாவமண்டத்துக்காக சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றது அப்படின்றதுனா அதுக்காக மருந்து சாப்பிடாமல் இருக்கலாம், சம்பாதிக்காமல் இருக்கலாம், சாதம் சாப்பிடாமல் இருக்கலாம், ஒன்றும் சாப்பிடாமல் இருக்கலாம். ஏதோ புண்ணியம் பண்ணுறதுக்காக இருந்ததுனா சாப்பிடு. புண்ணியம் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியுதுன்னா நீ ஒன்றும் பண்ண வேணாம், மருந்து சாப்பிட வேணும், சாயம் சாப்பிட வேணும். அது வந்து வேற இன்னத்தையும் இந்த மாதிரி நீ பார்க்கவும் வேண்டாம். அவளுக்கும் சேதம் போட்டு அவளை இந்த மாதிரி பாவம் சேர் பண்ணவும் வேண்டாம். எல்லாருக்கும் சேர்ந்து ஏதாவது நம்ம சித்தத்தை ஒரு ரெண்டு மாதிரி சேரத்துக்குள்ள ஒரு இடத்துல ஏகாந்திரம் சித்திரிகாரத்திலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தேசம் எப்பவும் ஞாபகம் இருக்கணும். இந்த ஞாபகம் மறந்துவிடுறது, இந்த ஞாபகமாக இருக்காதான் நாங்கள் சாப்பிட்றோம், இருக்காதான் டாக்டர்கிட்ட போகிறப்ப இருக்காதான் இல்லாமல் இருக்கிற அவசியம் இல்லை, சாப்பிட போக்குறதுக்கு இருக்காதான் சாப்பிட்றோம் இல்லைன்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது நினைச்சு நினைச்சு நினைச்சிட்டு. ஆனால் அவங்க நினைக்க முடியுமா, நினைக்க முடியும், இந்த கரகம் ஆடுறாங்கன்னு இல்லவே இல்லை. அது மாதிரி அவனுக்கு என்ன உத்தேசம்னா, அவனுக்கு வழக்கு இருக்கு, என்னென்ன ஜனங்கள் கூட்டம் இருக்கு, அவங்களே விடக்கூடாது, இவன் மனம் மட்டும் அடிக்கான், அதுக்கு காலம் போடணும், காலால அதுக்கு ஏதாவது ஒரு காலம் போடணும், இவ்வளவு ஞாபகம் இருந்தா கூட அந்த வந்து இங்க வழக்கு இடத்துல ஞாபகம் இருக்கணும், ஜனங்கள்ல ஞாபகம் இருக்கணும், இந்த தாளத்துல ஞாபகம் இருக்கணும், சங்கீதத்தாள பிரசங்கத்தாதி. ஆனா முக்கியமான ஞாபகம் இதில் இருக்கிறவனுக்கு தலையில் இருக்கிற குடங்கு இருக்கணும்னு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆகிறதுக்கு அதுக்கு இருக்கும், இதெல்லாம் முக்கியம்தான். இதெல்லாம் கௌரவம் உடஞ்சு போயிடும். ஆனாலும் அது மட்டும்தான் அறியோ வேண்டவே வேண்டாம் இந்த கௌரவம் எல்லாம். அதனால ஞாபகம் நமக்கு அது மௌலிஸ்தும்பு பரிகட்சண தீகி நட்டீங்களா, அதுல ஞாபகம் இருக்கணும். அது சாப்பிட்றப்ப ஞாபகம் இருக்கணும், இந்த மருந்து சாப்பிட்றப்ப ஞாபகம் இருக்கணும், சம்பளம் வாங்குறப்ப ஞாபகம் இருக்கணும், அவிர் போறப்ப ஞாபகம் இருக்கணும். எனக்கு தான் போறோம், என்ன காரியம், என்ன ஆகணும்னாச்சுப்பா அப்படிங்கிறது, இது ஒண்ணுதான் ஞாபகம். இது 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 காரியத்துக்காக தான் போறோம்னு நினைவாது இருந்தா போறோம், பண்ணாத போனா கூட நினைவு இருந்தா கூட அது ஒரு முதல் படி சுகவாசனு நல்லவாசனு பேசணும். அப்புறம் கொஞ்சமாவது அது ஏதோ ஒரு சொம்பையாவது இருக்கணும் பண்ணுங்க, அது அதெல்லாம் நினைக்கணும். அப்புறம் சாமியை வச்சுக்கணும், அப்புறம் சாமியும் வச்சுக்கணும். சாமியை நினைக்கிறோம், சுவாமியை பண்ணிருக்கணும்னா அதுக்கெல்லாம் சத்தம் கட்டுன்னு சொன்னப்போ சத்தமா சுவாமி தான், அது மகான்கள் உள்ள சுவாமி இங்கிருந்து. அவளை நமக்கு நிச்சயமாக இருக்கணும், ஒண்ணுமே நல்லா இருக்கணும். அப்ப மகான்கள் வந்து சுவாமி வச்சுக்கணும்னா அவர் ரெண்டு பேரும் போனா போயிடுவான். நம்ம ஊர்ல ஒரு கடியா இருக்கான், நம்ம காலி வச்சுருக்கான், ரவுடி வச்சுருக்கான், நம்ம பையன் அவன் சேவம் புரிஞ்சுட்டான்னா அப்ப அந்த பையனிடையே நம்ம விடுவிச்சுக்கிறது ரொம்ப, அவன் ரவுடியிடையே நம்ம பையனை விடுவிச்சுட்டு நல்ல வழியில் வருது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ரவுடியை காட்டிலும் ரொம்ப துஷ்டமா இருக்கிற பொலிசன் போயிட்டு இருப்பான் வந்தான்னா அவன் கூட நடக்க முடியா, அவனண்டு கொண்டு விடுவாங்க, அவனோட சினிமா இருக்க முடியும். அப்ப அவன் போயிருக்க உண்டான அதுவும் உத்தரவு தானேன்னா அவன் இதுக்காக பையனை எடுத்துட்டு போறான், கட்டகாரிக்காக பையனை எடுத்துட்டு போறான். அவன் எப்ப வேண்டாங்கிறவோ அப்ப தானே ஆட்சி இருந்துவான், அவன் நல்லவன். சாமி நல்ல இந்த வாசனை வாசனைங்கிறதுல துர்வாசனை நம்ம விடாது. சத்வாசனை சுவாமி இருக்க, சுவாமி இன்னைக்கு போறோம், நான் போயிட்டு வரேன்னா பேசா போயிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு நாங்கள் அனுப்பிச்சு நினைச்சிருந்தோம். அங்கே போக்கிரிகளுடைய வாசனை பண்ணவோனா அது விடாது, துர்வாசனை இருந்தாங்க. சத்வாசனை இருந்தா எந்த கஷணம் நம்ம லீவ் கொடுத்துருந்தோம்னா உடனே லீவு கொடுத்துருவா, சரி போயிட்டு வரா அவனுக்கு நல்லது, அதுக்காகத்தான் நான் நம் நின்ற வந்து சொன்னேன் அப்படின்ட்டு அனுகிரகம் பண்ணி அனுப்பிச்சுட்டு வர்றதுக்கு அர்த்தம் என்ன, ஒரு பெரிய மகான்ன்றப்போ பஸ்மோ சூழ பத்ரம சுகத்து ருத்ராட்சமானே சுகே ஹா சுவபரம்பரே கிரிஹுத்தான காந்தான் அரையானு சொல்லி
अद्य आराधन तुहिदेन विश्वस्थपर्यासुखालोकोच्छेद मोक्षनामने महामोहे निलीयहामहे अस्मद्भूल भद्रमत्तुहोदे ஜலத்தை குறைச்சான அப்புறம் ஜலத்தை கலந்து அதுக்கு உத்வரம் பஸ்மபுரம் அதுக்கப்புறம் அவகுண்டனம் இருந்தாரு ஜலத்தை கலந்துருவது என்ன அதுபோல தாரணம் அப்புறம் திருபுரையோட காணத்தில் அது அதுக்கப்புறம் அதுல ஒரு மாலை ஓடுறதுக்கு அண்ணன் வாரியன்னு வச்சு மாதிரி இந்த 61 72 வச்சிருக்காரு இந்த 72 அதுல அண்ணன் அப்பால் மனுஷா இருந்தால் கடியேன்னு இன்னாருக்கடியேங்கிறப்போ இவர் தமிழ்தேசத்துக்குள்ளதானே இந்த 63 வச்சிருந்தா தமிழ்தேசத்துக்கு ரத்தாள கிடையாது ஈஸ்வரன் கிடையாது அதுக்கப்புறம் கிடையாது ஏதோ ஒரு காலத்துல ஆரம்பிச்சு அப்பர்ல இருந்து ஆரம்பிச்சு நேற்று வரைக்கும் சுந்தரமூர்த்தி வரைக்கும் தானே அதுகளுக்கு ஒரு காலத்துல அண்ணன் பிரதாள் கிடையாது இன்னும் பிரதாள் கிடையாது தமிழுக்கு அப்புறம் பிரதாள் கிடையாது ரஷ்யாவில் பிரதாள் கிடையாது அமெரிக்காவில் பிரதாள் கிடையாது ஹிமாச்சலத்தில் பிரதாள் கிடையாது ரோமத்தில் பிரதாள் கிடையாது அதனால அப்பாலும் மனுஷா இருந்தா எல்லோருக்கும் முடியும்னுட்டு அப்பாலும் மனுஷா இருந்தாலும் அங்கிருந்து இது தொழிற்சியலா இருக்கிறவங்க வந்து ஒரு காலத்துக்குள்ள இருக்கிற வாதனும் கிடையாது அதனால பிராவின்ஸும் கிடையாது ஒரு ஏஜும் கிடையாது அதனால எத்தனை உலகம் இருந்தது அது கூட இன்னும் எந்திரோமாவது அந்தரிக்கலாம்னு அறிவாசன மாதிரி இந்த 63 64 அப்பால் மொழி சார்ந்தால் கடிதா இருக்க முடியும் அப்படின்னு அப்பாலும்னா காலத்துக்கு அப்பாலும் தேசத்துக்கு அப்பா அப்படின்னு வித்தியாசம் தெரிஞ்சவர்கள் 63 விஷயம் நம்ம தேசத்துல இருந்தாங்க அப்படின்னு அப்பால் மொழி சார்ந்தாங்கன்னு அது ஒரு உருவம் இருக்குது அப்புறம் 30 திருந்துவார்க்கடியே திருக்காலத்திலேயும் சிவபூஜை பண்றதுன்னு அப்படியே நியமாவது அதே காரியம் பிரதான காரியமா அப்படியே சிவபூஜை செஞ்சிருக்காரு 30 திருமணி திருந்துவார்க்கடியேன்னு அப்புறம் முழுவீருக்கு பூசிய முனிவருக்கு முடியுன்னு ஆபாதல மஸ்தவம் சுஸ்மதுகால அப்பேற்பட்ட முனிவர்களுக்கும் அறியேன் அப்படின்னு லோகத்துல எத்தனை அவமானம் இருந்தாலும் எத்தனை கஷ்டமா இருந்தாலும் இதெல்லாம் விட்டுட்டு இதுதான் நமக்கு பிரதானம் அதனால கடைசியில் அதான் போறோம் அந்த ஞாபகம் குடும்பங்களில் கடைசியில் எனக்கு அதுல எந்த ரூபமா கடைசியில் முடிவு போறோமோ அவரு பிடிக்காமலாக போறது அது இப்ப பிடிச்சி போயிருந்தா நாங்கள் நினைவு நினைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு போகிறோன்றதுக்கான அவங்களுக்கு எல்லாம் ஒரு அடிக்கணும்னு அவனுக்காக ஒரு சமயம் வச்சுக்கிறாரு அங்கே இருந்து அந்த மாதிரி இதெல்லாம் தொகையடியாக இருந்தது இப்ப ஏற்பட்டா யார் இருக்காலும் அவ்வளவு பேரும் சேர்ந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம் தனித்தனியாக இருந்தது தொகையடியாக இருந்து சமூக அடியாக ஏற்பட்ட சமூகங்களை முத்து கொள்ளுன்றோம் அப்படின்ட்டு கடைசி போயிட்டு அப்புறம் சாஷா ஈஸ்வரவே நினைச்சு சுத்தமா போய் இவ்வளவு இவ்வளவும் சரண்டர் பண்ற அப்புறம் சுத்தமா இருக்கு நேரத்தை இவ்வளவும் கேள்வி பண்ணிருக்கோமானா இவ்வளவு மானம் அது இது எல்லாத்தையும் சம்பளம் பிறகு பிறகு தயாராகிட்டோம் அது கூட அவனுக்கு பாவம் அங்க இருந்து இருக்கும் தானா உடம்புறதா அப்படி இருந்த சமயத்துல இவ்வளவு பயோகம் கழிக்கப்படுறதுன்னா இவ்வளவு பாவம் ஆகிடும் ஒரே நிமிஷத்துல இவ்வளவு பாவம் அவ்வளவையும் விட்டுப்பாங்கன்னா அப்ப நிச்சயமா பார்ப்போம் பாவங்கள்லாம் நிறுத்தி அதுவே வந்து டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக சொன்னா அவ்வளவு பாவம் இவ்வளவு கடையும் இன்னும் ஜாஸ்தி பாவம் அப்படி ஒத்தம் பண்ணிட்டு ஈஸ்வரன் கிடைச்சதற்கு இந்த ஈஸ்வரன் கிடைச்சி கிடைச்சி அதுக்கப்புறம் ஈஸ்வரனே ஈஸ்வரனத்தை வேற ஒன்றும் நினைவு இல்லாம இருக்கு தாங்கிறதும் வரது வச்சு எப்போ எப்போ குறைஞ்சவனே தாங்கிறது நினைவு வரும் அப்புறம் அதுவும் எல்லாம் ஈஸ்வரனா தோன்ற காலத்தில் தானும் மாத்திரம் தனியா இருப்பானே
இந்த ஐசையும் சமுதிரத்தில் கிட்டா கொடுத்து அன்னொரு சமுதிரத்தில் வந்து ஐசியம் கிட்டியிருக்கு ஜலமேலுக்காக இருக்கும். இந்த ஐசையும் போட்டு கிடச்சிட்டோம்னா வளர்ச்சிக்காக தாங்கிறையும் தாங்கி நாங்கள் கரெக்டும் கிடச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி விளப்பாருந்தான் மோட்டம்னு போயிட்டு அதான் விடுது அப்படின்னு நினைச்சேன். ஆனாலும் அவனுக்கு இத்தனை நாள் வந்து பஸ்மோத்பதனம் பண்ணி சித்தாஷ்டோகனம் பண்ணி ஈஸ்வராசனம் பண்ணி இப்படி பண்ணி இருக்கிறதுல இவ்வளவு ரொம்ப பேர வந்து இதை விட்டு போகிறதுக்கு அப்போ எல்லாருக்கும் போய்தான் ஆகணும் வேற வழி இல்லை. நாளில் முக்கால்வாசி முக்கியம் பண்ணி சொன்னாலே எனக்கு சர்வம் ஈஸ்வர சுரூபத்தோடு வேணும்னு தாங்கிறது தெரியல பஸ்மான தெரியல விருத்தாஷ்டம் தெரியல ஈஸ்வரன் கையில் தெரியல கால் தெரியல எல்லாமா இருக்கு எல்லா அகண்டமா இருக்கு. ஈஸ்வரன் ஒருத்தர் மாத்திரம் இருந்து இன்னொருத்தர் இல்லாம தானே அவருக்கு கை அவருக்கு அவருடைய அவருடைய மான் மது இதெல்லாம் தோணும் எல்லாம் அவர் இருக்கிறப்ப மான்மொழி கூட தோண மாட்டேங்குது அதுக்கு பாபமும் தோணும் தோணாமலுக்கு வந்து அதுக்காக என்னன்னா பஸ்மத் தூரணம் எல்லாருக்கும் பேரல் கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் எங்கே போவேன் இன்னைக்கு அப்படி ஆராதனா தோல்வி இத்தனை நாள் நான் ஆராதிச்சுட்டு இருக்க முடியாது பரமேஸ்வரனுக்கு கிருபை உண்டாயிட்டு சந்தோஷம் உண்டாயிட்டு இந்த சந்தோஷம் எனக்கு தலைவியாக சேர்ந்து என்ன மோசத்து அப்புறம் என்ன பண்றது அப்புறம் மல்லிகிட்டு மல்லிகிட்டே உட்காந்துருக்கு என்ன பண்றது பழைய கொடுத்துட்டே உட்காந்துருக்கு மல்லிகிட்டு பரவாயில்லாம பண்ணிட்டு அதனால நன்றி செலுத்த வேணும். அதுக்காக படிக்கின்ற நடக்கிறது இல்லை அப்போ படிக்கிட்டே போக வேண்டியதில்லை மேல ஏற மாத்தான படிக்கிட்டு போகணும் இந்த ஏழுமாலயாலே அதி ஆராசனோஷிதேனோக உச்சேன உங்களெல்லாம் ஆராதனை உபயோகிச்சுட்டு இருக்கிற ஆனந்தம் இருக்கு அந்த ஆனந்தத்துக்கு கத்திரிச்சு நிற்கு அந்த உச்சரம் முடியாத மோட்சனாவணி மகா மோட்சரம் ஒரு மகாமோகம் அங்கே போட்டு அந்த டஞ்சனில் போட்டு அடுத்த சாமி நிதி திரு கொடுத்த உங்களெல்லாம் விட்டு ஒவ்வொன்று நிற்கு அப்படின்னு மோட்சத்தை வச்சு இவரெல்லாம் துக்கப்பட்டு கண்ணால் தினம் வந்து அப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு இவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் கடைசியில் அது ஒரு குடும்பம்னு அர்த்தம். அதனால் தானாக விட்டுடும் இது நாம் இன்னைக்கு விடுவோமோ அன்னைக்கு விடக்கூடியது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சத்சங்கத்தை நிச்சயம் நிறுத்தம் சத்சங்கத்தை முடிஞ்சிருந்தது சித்தத்தில் சத்தசங்கம் முடிஞ்சிருக்கோம்னா நிச்சயமாக தானாக போயிடும். நாங்களும் சொந்தம் நினைச்சிக்கணும் அப்புறம் சுவாமி நினைச்சிக்கணும் அப்புறம் ஒன்றே நினைச்சிக்கிறது அதான் முடியும் அதுக்காக ரெண்டு மூணு செகண்டாவது நாங்கள் பண்ண முடியாது அதுக்காக தான் சாப்பிட்றோம் சாப்பிடணும் நினைச்சிக்கணும் உத்தியோகம் மட்டும் பண்ணணும் பணம் வாங்கணும் நினைச்சிக்கணும் வேத விவகாரங்களை வைக்கணும் ஒரு பரோபகாரம் மட்டும் பண்ண வச்சுக்கணும் அந்த அர்த்தமாக அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு இதுதான் நமக்கு நாமத்தில் அந்த அர்த்தமாகும் நாம நாமே நமக்கு முன்னிக்காதோம்னா அந்த அர்த்தம் அப்படி ஆகும் அப்படிங்கிற ஒரு முறையில் அதனால சுவாமியாக உதித்தனா தன்னுடைய செல்வியிடம் உச்சி உபகாரம் இருந்தால் பரோபகாரம் மட்டும்தான் சோசல் சர்வீஸாக ரொம்ப வசதி அப்படி இப்போ சுவாமியில தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து சோசியல் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்கு ஆல் இண்டியா கவர்மெண்ட்ல அப்படின்னு தனக்குன்னு ஒரு ஆத்மாவை சுத்தி பண்ணிட்டா அப்ப அந்த ஆத்மா சுத்தி பண்ணிருக்கிறதுனால அவனிடத்துல ஒரு தானா பிரேம பக்தி உண்டாயிருக்கா அதுக்காண்டி ஓரத்துக்கு வேலை வரணும் கிடையாது என் தானா போய் சோசியல் சர்வீஸ் அது பண்றேன் எதை பண்றேன்னு என்பது நான் ரெண்டு மூணு நாளைக்கு தோட்டியெல்லாம் பெருக்கிறது அதை நான் வாங்கி வாங்கி பிரிக்க டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டா இது பெரிய சோசியல் சர்வீஸ் இல்லையாது தன்னுடைய பாபத்தை பொறுக்கின்ற ஒரு தண்டனா அவனிடத்தில் தானா தேவை இருந்தாலும் அனைத்து பிராணி இருக்கு அந்த ஒரு க்ஷணமாவது இவ்வளவு இந்த பாபம் குறையும் அப்படி ஒரு தண்டனா இதுதான் பரவாயில்லை அவனுக்கு அதனால போய் இவன் ஒளியில் போய் பாதுகாக்கப்படுறதுன்னு பரவாயில்லை
கண்ணசுத்தான் பெரிய பிரபலம் அப்படிங்கறதுதான் அதுக்கு நம்முடைய இது நம்முடைய ஒரு ஆத்மாவை சுத்தி பண்ணிக்கணும். ஒரு கணமாவது நமக்கு சுத்தமானது சுத்தம் பண்ணிக்கணும். அதுதான் பெரிய பிரபகாரம். நமக்கு நமக்கு உபகாரம் பரோபகாரம் நலன் பரங்கிறது ரெண்டு கிடையாது. எல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஆத்மா தான் இருக்கு. அதில் இது ஒண்ணு சுத்தமாயிட்டு தானே. ஆனா பாக்கி இடங்கள்லாம் தானா சுத்தமாகிறதுக்கு ஒரு வழியா இருக்கணும். அதனால ஆத்ம சுத்தி பண்ண வேண்டியது. அது ஆத்மலாபம் ஆத்மசாஸ்திரம் ஆத்ம ஜானம் அப்படின்னு இதுக்கெல்லாம் ஆத்மா ஆத்மான்னு இதெல்லாம் செல்ஃபு செல்ஃபி செல்ஃபேஷன் செல்ஃபேஷன் வந்து ராமகிருஷ்ணன் கிருஷ்ணன் சுவாசம் அது பண்ணணும் இது பண்ணோம். நம்ம அவருக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு முறையில மொத்தத்தினுடைய வேற எல்லாத்தையும் அது அவளை சொல்லுவாங்க. நான் ஒண்ணு மணிக்கிறேன் இப்போ அவளை விஷயம் ஒன்று இது ஒரு இருக்கும் வேறு தெரியுமே. அதனால நான் வந்து ரத்தம் ஈஸ்வர தியானம் பண்ணி முன்னாடியாவது ஈஸ்வர தியானம் பண்ணி சுத்தம் வந்து ஒரு இடத்துல நிற்கிறதுக்காங்க. அதுக்காகத்தான் இவ்வளவு காரியங்களும் பண்ணணுங்கிற என்ன நோக்கி இருக்கணும். அது நம்ம யாரோ அதிகமாட்டிக்கலாம் வேலையை தகுந்த வேலை அப்படின்னு நினைச்சாங்க. நாங்கள் இவ்வளவு பண்றதும் பச்சை பண்றதோ அவங்க பண்றதோ எல்லாம் இது ஒண்ணுதான். இதுக்கு போர் இல்லாதனா பரப்பதே கிடையாது அப்படிங்கிற ரத்தம் ஈஸ்வரன்றது கிட்டத்தட்ட ஒரு கணமாவது நம்ம பிரயத்தனம் பண்ணே இருக்கணும். முடியாத முடியல சேர்த்து முறை ஏற மாதிரி விழுவோம். விழுந்து விழுந்து அதுக்காக அதுக்காக விழுந்துட்டு இருக்குமே நம்ம. அதுக்காக பாக்கிறத செலுத்தி வருகிறதுக்காக இதுல செலுத்தி வருவது எவ்வளோ ஒண்ணு நமக்கு இந்த வாசனை அடுத்த தினத்துக்காவது கொஞ்சம் தூரம் அப்படி செலுத்தி விடுவோம். இன்னும் மேலே ஏறுவோம்னாலும் தோழிட்டு இருக்கோம். சாணையரும் செலுத்தட்டும் செலுத்திட்டே இருப்போம். அதனால செருக்காமே இருந்தவானே அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் போயிடுது. அதனால அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில ஈஸ்வர தியானம் பண்ணி அவர்தான் சேவை நம்முடைய பெரியாட்சியான இதுதான் முழுக்க நமக்கு. அதனால அந்த நினைவாவது நம்ம நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷணமும் ஒரு சக்கரை உண்ட காலத்துலையும் ஞாபகமான நமக்கு இருக்கணும். தான் ஒவ்வொரு காரியமும் மந்திர பூர்வமாக பண்ணுறது அதுக்குள்ள மந்திரம் அதுக்குள்ள தேவையில்லை அப்படிங்கிற ஞாபகம் எல்லாம் இதாகத்தான். அதனால் வெளிக்காரியங்கள்னால நான் முடிஞ்சவானா அது உள்ள சுத்திக்கு காரணமாக இருக்குங்கிறதையும் நான் ஜஸ்ட்டு வந்து விடுவேன். அதுக்காகத்தான் சேர்க்கும் தீர்த்தாட்டம் எல்லாம் சொல்லியிருக்கேன். மேலே போகிறது ஒருன்றது ஒன்றதுங்கிறதெல்லாம் இந்த ஒரு தத்துவத்தை சொல்லி தான் எல்லாம் நடக்கிறது. அதனால் அதில் நான் பண்ணுறவா ஒன்றும் இல்லையா அதை ஒரு அலட்சியமாக ஒன்றால் நாங்கள் இருக்கணும். பாக்கி காரியங்கள் நமக்கு சித்தத்தை ஒன்றா சேர்க்கிறமா சேர்க்கலையோ அந்த சுத்தத்தை சகல காரியங்களும் இதுக்காகத்தான் பண்ணும். இது இல்லாமல் இவ்வளோ லௌகிக காரியங்களும் எல்லாம் கேட்கும் அப்படிங்கிற நினைவாக நமக்கு வந்து நம்ம வந்து விஷயம் இடத்துல நம்மளுடைய ஆத்மார்ப்பணத்தை பண்ணி நம்ம வளர்ச்சிக்கோமா பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஶ்ரம சிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வ பீடாபஹாரிணே நம. சுவாமிநாத குரவே நம.
கருணாசாகராய நமஹ, ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ, சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ, ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ, தர்ம பரிபாலகாய நமஹ, ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ, ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ, சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞபுருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞசம்பன்னாய நமஹ, யஜ்ஞசஹாயகாய நமஹ, யஜ்ஞபலதாய நமஹ, யஜ்ஞப்ரியாய நமஹ, உபமானரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசீ ருத்ராட்ச ஹாரதாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாதுசங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கானரசப்ரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகலகலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரப்ரியாய நமஹ, நானாவித மதபண்டிதாய நமஹ, ஸ்ருதிஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தயே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாச கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ,
லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா
ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளங்கோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே நெட்டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம்.
பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.